Hi friends, good morning. Welcome back to my YouTube channel. நம்மளோட டிராவலை இன்னைக்கு இனிமையாவே ஸ்டார்ட் பண்ணி வச்சுங்க. அண்ட் எங்கே நிற்கிறேன்றதை பார்த்தீங்கன்னா கொல்லம் ஜங்ஷன் முன்னாடி நீ தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அண்டு நம்ம இங்கேருந்து எங்கே போக போகிறோம்னா அண்டு உங்களுக்கே தெரியும் ஒரு மலை பயணம் இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கொல்லமில் இருந்து செங்கோட்டையை நோக்கி போக போகிறோம். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அண்டு நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி ஒன்று சொல்லிடுறேன். இந்த கொல்லம் ஜங்ஷனுக்கு ஒரு வரலாறு இருக்குங்க. ஒரு ஹிஸ்ட்ரின்னு கூட சொல்லலாம். அது என்னன்னா கொல்லம் ஜங்ஷனில் இருக்க ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் ஃபஸ்ட்டு ஏ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே இருக்கக்கூடிய ரெண்டாவது லார்ஜஸ்ட் நீளமான பிளாட்ஃபார்மாங்க. இதோட நீளம் பார்த்தீங்கன்னா 1180.5 மீட்டர். ஸோ இந்தியாவோட செகண்ட் லார்ஜஸ்ட் பிளாட்ஃபார்ம். சரி வாங்க மக்களே, நம்மளோட செகண்ட் லார்ஜஸ்ட் பிளாட்ஃபார்மோட ரயில்வே ஜங்ஷனில் இருந்து நம்மளோட ட்ராவலை இன்னைக்கு இனிமையாக ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க ஃபஸ்ட்டு போய் டிக்கெட் எடுத்துருவோம். அன்ரிசர்வ்டு தான், ஃபுல்லாகவே அன்ரிசர்வ்டு தான். வாங்க மீதி எல்லாத்தையும் நான் உள்ளே வச்சே கண்டினியூ பண்ணுறேன். பிளாட்ஃபார்ம் பாருங்கள் எவ்வளோ நீளமாக கொடுத்துருக்காங்க. 1180 மீட்டர். இந்தியாவோட செகண்ட் லார்ஜஸ்ட் பிளாட்ஃபார்ம். ஸோ இதில் என்ன ஒரு ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்டில் ட்ரெயினை ஓடி வரும்போது தான் இங்கே சிக்கலே இருக்குது. ஸோ செகண்ட் லார்ஜஸ்ட்ன்றது கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் நம்மளுக்கு ட்ரெயின் அவசரமாக நம்ம ஓடி வரும்போது அது ரொம்பவே யோசிக்க வேண்டிய விஷயங்க. நானே இப்போ பிளாட்ஃபார்மில் டிக்கெட் எடுத்ததுலேருந்து ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டேன். ரொம்ப ஒரு கிலோமீட்டர் நடந்த மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. அப்படி தான் இருக்குது. கொல்லம் ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தம் டோட்டலாக 6 பிளாட்ஃபார்ம் இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஏ, ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6 பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அண்டு நம்மளுக்கு பக்கத்தில் நிற்கிறது பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் வந்து எப்போதுமே ஃபஸ்ட்டு ஏல தான் நிப்பாட்டுவாங்க. ஸோ நீங்கள் யாராவது இங்கே வரதா இருந்தீங்கன்னா இது எப்போதுமே இந்த ட்ரெயின் வந்து ஃபஸ்ட்டு ஏல தான் நிற்கும். யார்கிட்டையும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இதுக்குன்னே அவங்க தனியாக ஒதுக்கி வச்சுருக்காங்க. நான் லாஸ்ட் டைம் வந்துட்டு அவங்க என்கிட்ட சொன்னாங்க. இதை நாம் இன்றைக்கி ட்ராவல் பண்ணக்கூடிய கொல்லம் ஜங்ஷன் டு செங்கோட்டை பேசஞ்சர் எக்ஸ்பிரஸ் பிளாட்ஃபார்ம் நம்பர் 3 தான் அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் 3 நோக்கி போகலாம். நம்மளுக்கு முன்னாடி ஒரு டீசல் லோக்கோ போயிட்டுருக்கு பாருங்கள். அந்த டீசல் லோக்கோ நம்ம போகிற ட்ரெயினுக்கு தான் கப்பல் பண்ணுறதுக்காண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இந்த டீசல் லோக்கோ பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் அதாவது நேற்று நைட்டு சென்னையிலேருந்து கிளம்பி மார்னிங் கொல்லம் வந்த ட்ரெயினோட இன்ஜினை தான் அவங்க எடுத்திருக்காங்க. அந்த இன்ஜின் தான், அந்த டீசல் லோக்கோவை தான் நம்ம ட்ரெயினுக்கு இப்போ கப்பல் பண்ணுறதுக்காண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. கைஸ், நாம் ட்ராவல் பண்ண போகிற கொல்லம் டு செங்கோட்டை எக்ஸ்பிரஸ்க்கு ரேக் ஷேரிங் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், ரேக் ஷேரிங் உண்டு. இதுதான் இந்த ட்ரெயினோட ரேக் ஷேரிங். மொத்தம் 4 ட்ரெயின் கூட ரேக் ஷேர் பண்ணுது. மதுரை டு செங்கோட்டை, செங்கோட்டை டு கொல்லம், கொல்லம் டு புனலூர் அண்ட் செங்கோட்டை டு திருநெல்வேலி. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4 ட்ரெயின்ஸ் கூட ரேக் ஷேர் பண்ணுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ கரெக்டாக 10:10 ஆகிடுச்சு. வாங்க நம்மளோட கொல்லம் டு செங்கோட்டை மலை ரயில் பயணத்தை இங்கேருந்து நம்ம கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா மலை ரயில் பயணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், மலை ரயில் பயணம் தாங்க இது. கொல்லமில் இருந்து செங்கோட்டை போகிற வரைக்குமே ஒரு மலை ரூட்டு தான் இது. ஹில்ஸ் ரூட்டு தான். சீனிக்காக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். அண்டு புனலூரில் இதுக்கு இன்னொரு இன்ஜின் கூட போடுவாங்க. இட்ஸ் லைக் இது அப்படியே ஊட்டி மாதிரியே இருக்கும். ஊட்டி டாய் ட்ரெயின் ஊட்டியில் போனால் எப்படி இருக்கும் அதே ஃபீலிங் இங்கே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சேனல் புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க, லெட்ஸ் ஸ்டார்ட் த ஜர்னி.
ஷார்ப்பாக 10:20க்கு நம்மளோட ட்ரெயின் எடுத்து மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கோங்க. அண்ட் இந்த ட்ரெயினை பற்றி நான் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கொல்லம் ஜங்ஷனில் இருந்து எடுத்து திருநெல்வேலி ஜங்ஷன் வரைக்கும் போகுது. அண்ட் நீங்கள் வேரிஸ் மை ட்ரெயினில் கொல்லம் டு திருநெல்வேலின்னு போட்டிங்கன்னா வராது. கொல்லம்லேருந்து செங்கோட்டை போடணும். அண்ட் தென் செங்கோட்டையில் இருந்து நீங்கள் வந்து திருநெல்வேலி போட்டால் மட்டும்தான் இது ஸ்லோ ஆகும். அண்டு நீங்கள் டிக்கெட் வந்து டேரெக்டாக எடுத்துக்கலாம். கொல்லம் ஜங்ஷன்லேயே திருநெல்வேலிக்கு எடுத்துக்கலாம். இதே ட்ரெயின் போகும். அந்த மதுரை போகிறவங்க என்ன பண்ணணும்னா செங்கோட்டையில் இறங்கிடணும். செங்கோட்டையில் இறங்கிட்டு மதுரையிலேருந்து ஆப்போசிட்டில் ஒரு ட்ரெயின் வரும். அந்த ட்ரெயின் வந்து நம்மளுக்கு மதுரை கூட்டு போவாங்க. பட் நான் செங்கோட்டை வரைக்கும் தான் டிக்கெட் எடுத்திருக்கேன். கரெக்டாக 50 ரூபாங்க. கொல்லம்லேருந்து செங்கோட்டை போகிறதுக்கு 50 ரூபா. ஓகேங்களா? ட்ரெயின் ஃப்ரீயாக தான் இருக்கும். அதனால தான் இன்றைக்கி இந்த ட்ராவலையும் நான் சூஸ் பண்ணேன். கோச்சில் யாருமே இல்லை, ஒரு பெட்டிக்கு ஒரு ஆள் தான் இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி இதில் நான் மட்டும்தான் இருக்கேன். ஓகே, இன்னைக்கு சக்கிங் சவுண்டு எல்லாத்தையும் வேறு மாதிரி கேட்கலாம். வாங்க, அடுத்தடுத்து நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஃபஸ்ட்டு வாங்க இப்போ வந்து இந்த சக்கிங் சவுண்டை கேட்டுட்டு வந்துருங்க. கொல்லம் ஜங்ஷனில் இருந்து செங்கோட்டை பார்த்தீங்கன்னா டோட்டலாக 93 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்குங்க. 93 கிலோமீட்டர். ஆனால் இந்த 93 கிலோமீட்டரை இது எப்படி கவர் பண்ணோம்னா 4 ஹவர்ஸில் கவர் பண்ணுங்க. 10:20க்கு மார்னிங் கொல்லம் ஜங்ஷனில் இருந்து எடுத்து 2:20க்கு மதியானம் செங்கோட்டை போய் ரீச் ஆகும். 4 மணி நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு ஹில் ரூட்டு. வண்டி அப்படியே பொறுமையாக போகும். ஊட்டி ட்ரெயின் எப்படி போகும் அதே மாதிரி போகும். ப்ளஸ் இந்த ட்ரெயினுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஆகும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பேசஞ்சர் ட்ரெயின். இந்த ட்ரெயினுக்கு மொத்தம் 16 ஹால்ட் இருக்குது. கொல்லம் ஜங்ஷன்லேருந்து செங்கோட்டை போகிறதுக்கு 16 ஹால்ட் இருக்குது. ஸோ அதனாலையும் ட்ரெயின் கொஞ்சம் ஸ்லோவாக போகும். மற்ற ட்ரெயினாக இருந்தாலுமே 3 ஹவர்ஸ் இது எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக 2 ஹவர்ஸ் 30 மினிட்ஸ் இந்த டிஸ்டன்ஸை கவர் பண்ணுறதுக்கு எடுத்துக்கும். ஏன்னா ஹில் ரூட்டு 2 இன்ஜின் போட்டு ஃபுல் பண்ணுவாங்க. முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று. அப்படியே நீங்கள் ஊட்டியில் எப்படி ட்ராவல் பண்ணீங்களோ அச்சஸ்லாம் அதே மாதிரியே இருக்குங்க. வேற மாதிரி இருக்கும் ட்ராவல். ஸோ பாருங்கள், அந்த சீன்லாம் நான் எல்லாமே காட்டுவேன் இந்த வ்ளாகில். நம்ம ட்ராவலோட ஃபஸ்ட்டு ஸ்டாப் தான் கிளிக்கொல்லூர். கிளிக்கொல்லூருக்கு ஆன் டைமுக்கு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன்லாம் பார்ப்போம் இதே மாதிரி போகிறாங்களான்றது. அந்த கூட்டமும் அங்கங்கே ஏறுறாங்க. இந்த ஸ்டேஷனில் ஒரு குறைஞ்சது ஒரு 20 பேராச்சும் ஏறி இருப்பாங்க. ஸோ அந்தளவு கூட்டம் இருந்தது. அடுத்த ஸ்டேஷனில் பார்ப்போம் எப்படி இருக்குன்றத. குண்டாரா ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ஆன் டைமுக்கு வந்துட்டாங்க. எல்லா ஸ்டேஷனுக்கும் ஆன் டைம் தான் போயிட்டுருக்காங்க. ஏன்னா எல்லாமே பக்கத்தில் இருக்கனால எல்லாமே வந்துடுது கரெக்டாக. அண்ட் இந்த இடத்துல ட்ரெயின் ஒரே ஒரு நிமிஷம் தான் நிற்கும். ஊறிட்டாங்க. வாங்க ஏறிடுவோம். ஐயோ, பிளாட்ஃபார்ம் இறங்கவே பயமாக இருக்குது. பாருங்க எப்படி வச்சுருக்காங்கன்னு. குண்டாரா ஈஸ்ட்டுக்கு வந்திருக்கோம். கீழே இறங்கவே செம்ம பயமாக இருக்குது. பிளாட்ஃபார்மை பாருங்கள். இந்த இடத்துல பரவாயில்ல, ட்ரெயின் கொஞ்சம் நிற்கிறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. செம்ம ஹைட்டாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்தது எப்படி தெரிஞ்சுன்றது தெரியல. கொஞ்சம் ஹைட்டாகவே இருந்தது. ஏறவே கஷ்டமாக இருந்தது. டக்குலாம் ஏறிடவே முடியாது. கொஞ்சம் நிதானமாக தான் ஏறணும். வாங்க அடுத்த ஸ்டேஷனுக்கு எத்தனை மணிக்கு போகிறாங்கன்றதை பார்க்கலாம்.
கொட்டரக்கா ரயில்வே ஸ்டேஷன் பேரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, எனக்கும் ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரில, தப்பாக சொன்னால் மன்னிச்சுக்குவாங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு 3 மினிட்ஸ் ஏர்லியாகவே உள்ளே வந்துட்டாங்க, அதனால கீழே இறங்கி தைரியமாக பேசிகிட்டு இருக்கேன். அண்ட் இங்கேருந்து நம்மளுக்கு ஐ திங்க் இங்கேருந்து கிராசிங் ஆகும்னு சொல்கிறாங்க, பட் வருமானன்றது தெரியல. நம்ம மதுரையிலேருந்து செங்கோட்டை போகிற வண்டி வந்து கிராசிங் ஆகும்னு சொல்கிறாங்க, பார்ப்போம் வருதானு. கிராசிங் இருக்குன்னு சொன்னாங்க, பட் கிராசிங் இல்லை. ஐ திங்க் அடுத்த ஸ்டேஷன் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஓகேங்க, பிளாட்ஃபார்ம் ஓரளவுக்கு கரெக்டாக கட்டியிருக்காங்க. ஓ, ரொம்ப சின்ன பிளாட்ஃபார்முங்க பாருங்க, ட்ரெயின் எங்கேயோ தாண்டி நிற்கிது. பொரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு 4 மினிட்ஸ் ஏர்லியாகவே உள்ளே வந்துட்டாங்க. 4 மினிட்ஸ் கழிச்சு தான் நம்ம ட்ரெயின் எடுப்பாங்க, அதனால தான் இந்த இடத்துல இறங்கி ஒரு ஸ்பீச்சை கொடுத்துட்ருக்கேன். அண்ட் இங்கேருந்து நம்மளுக்கு நெக்ஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா அவனீஸ்வரம் தான். அவனீஸ்வரத்துக்கு எத்தனை மணிக்கு போகிறாங்கன்றதை பார்க்கலாம். அண்டு இந்த சைடு வந்து எதை வீடியோ எடுக்கிறதுனே தெரிலங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லா ரயில்வே ஸ்டேஷனுமே செம்ம அழகாக இருக்குது. நானும் எதை எடுக்கிறதுனே தெரில, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கேன். எல்லா சைடுமே ட்ரெயின் இப்படி வளையுது, இப்படி வளையுது, இப்படி வளையுது, வளைஞ்சு போயிட்டே இருக்குது. நானும் எல்லாத்தையுமே ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த இடத்துல நம்மளோட ஸ்டோரேஜ் வந்து பாதி வந்து ஃபுல்லாகிடுச்சு. அட்ஜஸ்ட் பண்ணி எடுப்போம், இன்னும் கொஞ்சம் தூரம் தானே. சாரி, கைஸ் புனலூர் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. புனலூருக்கு 10 மினிட்ஸ் ஏர்லியாகவே வந்துட்டாங்க. அண்ட் இந்த இடத்துல உங்களுக்கு நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், இது ஊட்டி ட்ரெயின் மாதிரி பின்னாடி இருந்து இப்போ இன்ஜின் நம்மளை ஒன்று புல் பண்ணும். ஸோ ஊட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து மட்டும்தான் புல் பண்ணோம். இப்போ இருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முன்னாடியே ஒரு இன்ஜின் இருக்குது, பின்னாடி ஒரு பேங்கர் ஒன்று அட்டாச் பண்ண போகிறாங்க. அதை பார்க்குறதுக்காண்டி தான் வந்திருக்கோம். 10 மினிட்ஸ் வந்து நம்ம ஏர்லியாகவே உள்ளே வந்துட்டனால ஸ்டேஷனுக்குள்ளே இன்றைக்கி ஈஸியாக பொறுமையாக கப்புள் பண்ணுறதை பார்த்துட்டு பொறுமையாக நடந்து போகலாம் வாங்க.